ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பாலா இன்ஃபோஸ் வெல் சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ராடக்டோட அன்பாக்சிங் தான். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து ஒரு வேலெட்டு எங்கள் அப்பாக்காக வாங்கியிருக்கேன். ஸோ அதை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். ஓகே, பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ளிப்கார்ட் நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து பில் இருக்குது. ஓகே, நான் ப்ரைஸ் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்ன ப்ரைஸ் இருக்குது. ஸோ இதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலெட்டோட பாக்ஸ். ஓகே, வைல்டு எட்ஜ் பார்க்கவே கொஞ்சம் டிசைனாக நல்லாயிருக்கு. வைல்டு எட்ஜ். ஸோ ரிவ்யூ நல்லா கிளீன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃபைன். ஸோ வைல்டு எட்ஜ் பார்த்தீங்கன்னா ஸோ இதான் அந்த இது பாக்ஸு. ஸோ ஓப்பன் பண்ணுறேன் இப்போ. ஸோ இதான் அந்த வேலெட் பார்த்தீங்கன்னா. ஓகே, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள என்ன டிசைன்ஸ் இருக்குது என்னென்ன பார்த்தீங்கன்னா இதான் அந்த லோகோ போட்டிருக்கு. இந்த வேலெட்டு இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிரெடிட் கார்ட்ஸ், டெபிட் கார்டு வச்சுருக்கு. அப்புறம் இதில் வந்துட்டு நீங்கள் கேஷ் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா இருக்குது. ரெண்டு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் நிறையா பேஜஸ் இருக்குது. பேஜஸ் மாதிரி ஒரு பேக்காக இருக்குது, பேட்ச் மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிட்டிங் கார்ட்ஸ் வச்சுக்கலாம், இல்லை டெபிட் கார்ட்ஸு, இல்லை முக்கியமான ஐடி ப்ரூஃப்ஸு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். பட் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்கி அண்ட் சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவல் லெதர் கிடையாது, பட் லெதர் மாதிரி கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் காட்டுறாங்க பாருங்கள். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி கையில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ள இதில் கூட நீங்கள் கேஷ் வச்சுக்கலாம், இல்லை கார்ட்ஸு, ஐடி கார்ட்ஸு, இல்லை விசிட்டிங் கார்ட்ஸ் வச்சுட்டு இதை நீங்கள் வந்து லாக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா லாக் சவுண்ட் அடிச்சிங்களா, இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் நார்மலாக உள்ளது தான் பர்ஸு. ஸோ ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்பில் ஒரு நல்ல பர்ஸ் வாங்கணும், நல்ல பர்ஸ் வாங்கணும், ஷைனிங்காக இருக்கணும், லுக்காக இருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த பர்ஸ் நீங்கள் வாங்கலாம். ஆக்சுவலி இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர்ஸில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 146. இப்போ கரண்ட்டாக நான் பார்த்து ரீசெண்டாக செக் பண்ணேன். அதில் வந்துட்டு ஒரு 189 போட்டிருக்கு. இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஐக்கான்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது ஒரு அடையாளம் எடுத்து விட்ருங்க. பிகாஸ் நம்ம வீடியோஸ் எஃபர்ட் போடுறோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் டைமில் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ்னால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் நான் சொன்ன மாதிரி இந்த ப்ராடக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஃப்ளிப்கார்ட் லிங்க் வந்து நம்மளோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அது பை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் பெல் ஐக்கானை வந்து ஒரு அடி வச்சு விட்ருங்க. ஸோ ஏன்னா நான் வந்துட்டு இவ்வளோ எஃபர்ட் போடுறது வந்து உங்களை வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா அது எங்களுக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு அடிஷ்னல் இதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து எங்களுக்கு ஒரு இன்புட்
புத்துணர்ச்சி மாதிரின்னு வச்சுங்களேன். அதனால் வந்துட்டு ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் லாட், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், தேங்க்யூ.